இன்னைக்கு எங்க வீட்டு ஈஸி சமையல்ல நம்ம பார்க்க போறது தேங்காய் பால் சாதம். சூப்பர் பிரமாதம். குக்கர்ல 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், மொக்கு எல்லாம் போட்ட பிறகு 2 பச்சை மிளகா, நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், தட்டி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி தழை போட்டு வதக்கிடுங்க. அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கிற சாப்பாட்டு அரிசியை சேர்த்துருங்க. 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துட்டு உப்பு போட்டு அடுப்பை மீடியம்ல வச்சுடுங்க. ஒரே ஒரு விசில் வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் ரெடி. பிரமாதம். இந்த சிம்பிளான தேங்காய் பால் சாதத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.